வயசானாலும் நாங்க உழைச்சு தாண்டா சாப்பிடுவோம் அப்படின்னு மதுரை தெப்பாக்குளத்துல ஒரு தாத்தா பாட்டி ஒரு டிஃபன் கடையை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் நம்ம தாத்தா பாட்டி கடைக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு இட்லி, தோசை, ஆஃப் பாயில் இது எல்லாமே வாங்கி ட்ரை பண்ணிருந்தோம். பாட்டியோட கைப்பக்குவம் தூக்கத்திலயும் கையனக்குன்ற மாதிரி இருந்துச்சு டேஸ்ட். சோ நீங்க மதுரை தெப்பாக்குளம் சைடு போனீங்க அப்படின்னா டிஃபன் சாப்பிடுறதுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ். அதே மாதிரி எங்க சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, தாத்தா பாட்டிக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தூத்துக்குடி டு மதுரை ஃபுட் டிராவல் கண்டென்ட்க்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பை.